வணக்கம் மக்களே. இயற்கை ரொம்பவே அழகா தன்னைத்தானே கட்டமைச்சக்கூடிய ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். முக்கியமா மக்கள் கண்களுக்கு புதுவிதமான அனுபவங்களையும் அந்த அமைதியான சூழலும் கொண்டிருப்பது தான் இயற்கை. பட் உலகத்தின் சமநிலை மாறும்போது இயற்கை அதோட சீற்றங்களையும் நம்ம கிட்ட வெளிப்படுத்தும். அப்படிப்பட்ட 5 பயங்கரமான சத்தத்தை வெளிப்படுத்திய இயற்கையோட நிகழ்வுகளை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கூடவே ஒரு போனஸ் ஃபேக்டும் இருக்கு. சோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க வித் அன்னோன் ஃபேக்ட்ஸ். நம்ம சம்மர் வெக்கேஷன்னாலே சூஸ் பண்ற ஒரு முக்கியமான டெஸ்டினேஷனா ஹில் ஸ்டேஷனா தான் இருக்கும். அண்ட் ரொம்பவே இயற்கை சூழலால கட்டமைக்கப்பட்டிருக்கும். ஆனா அந்த மலை சரிவு ஏற்படுற வரைக்கும் தான் அந்த மலைகள் ரொம்பவே அமைதியா காட்சியளிக்கும். அப்படிதான் 19 அக்டோபர் 2012 அப்போ சுவிட்சர்லாந்துல இருக்க ஒரு மலைப்பகுதியில ஏற்பட்ட ஒரு மலை சரிவோட சவுண்ட் 500 டெசிபிள்னு கண்டறியப்பட்டிருக்கு. மனுஷனோட செவி, அதாவது காது 200 டெசிபிள் வரதான் தாங்கக்கூடியது. ஆனா இந்த ஒரு சவுண்ட் ஒரு ஹியூமனோட காதை செயலடிக்க செஞ்சிரும்னு வல்லுநர்கள் குறிப்பிடுறாங்க. Oh putain, oh putain. ஆனா நம்ம பார்க்க போற சவுண்ட் ஒரு உயிரினத்தால ஏற்படப்பட்டது. அண்ட் அதுவும் இல்லாம ஒரு கடல் உயிரினம். ரொம்பவே ஆச்சரியமா இருக்குல்ல. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பால் ஊட்டியான ஸ்பெர்ம் வேல் எழுப்பின ஒரு சத்தத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதோட அளவு 12 மீட்டர், அதாவது ஒரு மனுஷனோட ஹைட்டை விட 7 மடங்கு பெருசு. எடை சுமார் 35,000 இருந்து 57,000 கிலோ வரை வளரக்கூடியது. அந்த ஸ்பெர்ம் வேல் எழுப்பின ஒரு சவுண்ட் 230 டெசிபல்னு கடலுக்குள்ள கண்டறியப்பட்டிருக்கு. சப்போஸ் இந்த சவுண்ட் கடலுக்கு மேல எழுப்பப்பட்டிருந்தா ஒரு மனுஷனை கொல்ல கூட போதுமானதுன்னு சொல்லப்படுது. நம்ம மூணாவதா பார்க்கக்கூடிய ஒரு சவுண்ட் நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமானது. ஒரு 2 மேகம் மழை பொழிவு ஏற்படும் போது ஏற்படக்கூடிய ஒரு மின்னலோட சத்தம் தான் ரொம்பவே பயங்கர தன்மையுடையது. இப்ப வர அதிகபட்சமா சுமார் 120 டெசிபிள்ஸ் வர இடியோட அளவு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதோட சவுண்ட் ஒரு ஜாக்கம ட்ரில்ல விட 10 மடங்கு சவுண்டா இருக்கும். அப்பனா எந்த அளவுக்கு ஒரு சவுண்ட் இருக்குன்னு கற்பனை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எரிமலைனா நம்ம இந்தியாவில இருக்க மக்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. பிகாஸ் நம்ம நாட்டுல ஒரே ஒரு எரிமலை அந்தமான நிக்கோபார்ல இருக்க பேரன் ஐலாண்ட் தான். அண்ட் அதுவுமே ரொம்ப அமைதியான நிலையை தான் காத்துட்டு இருக்கு. ஆனா உலக நாடுகள்ல இருக்க எரிமலைகள் ரொம்பவே பயங்கரத்தன்மை உடையது. சுமார் 310 டெசிபிள்ஸ் வரை சவுண்ட் எழுப்பப்பட்டதா கணக்கிடப்பட்டிருக்கு. இதுக்கு மேலேயும் சத்தம் எழுப்பப்படலாம்னு விஞ்ஞானிகளால் சொல்லப்படுது. February 15, 2013 ரஷ்யால இருக்க ரூரல் பகுதியை சேர்ந்த சென்லியாபின்ஸ்க்ல காலை 9:20 மணிக்கு ரொம்பவே வெளிச்சத்தோட ஒரு எரிக்கல் விண்வெளியில இருந்து 20 km/s பூமியை நோக்கி பயணம் மேற்கொண்டுச்சு. அதோட இடை சுமார் 570 கிலோகிராம்னு சொல்லப்படுது. அது எழுப்பின ஒரு சத்தம் 3 லட்சம் டன் TNT வெடிச்ச சத்தத்துக்கு ஈக்குவலா இருக்கும்னு சொல்லப்படுது. அந்த வைப்ரேஷன்ல 3000 பில்டிங் அண்ட் 1000 மக்கள் காயப்பட்டு இருந்தாங்க.
இப்போ நம்ம சொன்ன மாதிரி போனஸ் ஃபேக்ட் பார்க்கலாம் வாங்க. ஆனா இது இயற்கை பத்தி கிடையவே கிடையாது. உலகத்துல மனுஷனால உருவாக்கப்பட்ட மிகவும் அமைதியான ஒரு ரூமை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ரூம்ல இருக்க சவுண்ட் -9 டெசிபிள்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த ரூம்ல நீங்க உங்களோட ஹார்ட் பீட்டை ஸ்டெத்தோஸ்கோப்பே இல்லாமையும் கேட்க முடியும். அண்ட் 45 மினிட்ஸ்க்கு மேல அந்த ரூம்ல யாராலையும் தனியா இருக்க முடியாது. அந்த ஒரு சைலண்டே நமக்கு ஒரு பயத்தை உண்டாக்கும்னு சொல்றாங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அண்ட் இது போன்ற இன்னும் நிறைய சுவாரஸ்யங்களான விஷயத்த பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க. கண்டிப்பா சஜஷன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்னோன் ஃபேக்ட்ஸ்.